இன்றைக்கி சங்கரா மீன் வறுவலை பற்றி பார்க்க போகிறோங்க. இதில் இருக்குது 3/4 கிலோ மீன். அதுக்கு வந்து க்ளீன் பண்ண வச்சுருக்கிற மீன் இருக்குது. அதில் வந்து 2 டீஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1/2 டீஸ்பூன் வந்து சால்ட்டு, கூடவே வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோங்க. இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதுங்க. நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ 5 மினிட்ஸ் மசாலாவில் அந்த மீனெல்லாம் ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கடாயில் வந்து ஒரு 200 ml கிட்ட சமையல் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆன உடனே பொரிக்கலாம். ஒரு 7 மினிட்ஸ் கழித்து மீனை வந்து ஒவ்வொன்றா திருப்பி போடுவோம். ஏன்னா பேக் சைடில் வேகாமல் இருக்கும், அதுக்காக திருப்பி போட்டுக்கலாம். ஓகேங்க, ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனால் போதும், நம்ம மீனை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா முறுமுறுன்னு நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சிங்க.